என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா காலையில்? சரி. அப்புறம் மதியானத்துக்கு என்ன சாப்பிட போகிறீங்க? அம்மா சமைச்சிட்டாங்களா? என்ன சமைச்சிருக்காங்க? சாம்பார் வச்சுருக்காங்களா? இல்லையா? அப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க? புளிக்குழம்பு செஞ்சுருக்காங்களா? சரி. புளிக்குழம்புக்கு என்ன தொட்டு சாப்பிட போகிறீங்க? அப்பளமா? காய்கறி கூட்டா? இல்லையா? அப்புறம் என்ன? முட்டையா? சரி. முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்துருக்காங்களா அம்மா? சரி. முட்டை ஆம்லேட் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமா? சரி. மிஸ் இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒரு முட்டை ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரியா? சரி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாய், 3 முட்டை. இப்போ பாருங்கள், மிஸ் என்ன பண்ணியிருக்கேன், வெங்காயம் எடுத்துருக்கேன்னா இதை என்ன பண்ணுவோம், வெங்காயத்தை இப்போது எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்குறேன். பாருங்கள், கத்தியை கவனமாக பிடிச்சி யூஸ் பண்ணணும். நம்ம இப்படி தோலெல்லாம் உரிச்சிட்டு, உங்களுக்கு பெரிய பிள்ளைங்களுக்குலாம் மிஸ் சொல்லி கொடுத்துருக்கோம்ல ஸ்கூலில், வெங்காயம் எப்படி தோல் உரிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம்ல, அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், தோல் உரித்து அழகாக நீட்டாக தோல் உரித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் மிஸ்ஸு வெங்காயத்தை எப்படி கட் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இப்படி கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கோங்க. உங்களுக்கு வெட்ட முடியல அப்படின்னா என்ன செய்யணும், அம்மாவை வெட்டி தர சொல்லணும். மிஸ் இப்போ என்ன பண்ணுறேன், இதை கட் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணுறேன்னா பொடிசாக கட் பண்ணுவோம்ல, அந்த சாப்பரை நம்ம யூஸ் பண்ணி இப்போ கட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் மிஸ்ஸு இந்த மாதிரி சாப்பர் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வெங்காயத்தை சின்னதாக வெட்டி நம்ம அதில் போட்டுக்குவோம். நீங்கள் சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். அம்மாவை உரித்து இதை மாதிரி போட்டு கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் போட்டு கொடுத்துட்டு இதை எப்படி மிஸ் சின்ன பீஸாக கட் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். க்ளோஸ் பண்ணி மூடிட்டு என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள், இப்படி நல்லா ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கை இந்த இதில் பிடிச்சி என்ன பண்ணணும், நம்ம இப்படி மெல்லாமல் இழுத்தீங்க அப்படின்னாக்க நமக்கு என்ன ஆகும், வெங்காயம் வந்து சின்ன பீஸாக வரும். இப்படி நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு என்ன ஆகும், ஃபைன் மோட்டார் ஸ்கில் வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நம்ம 2 கையையும் என்ன பண்ணுறோம் பயன்படுத்தி இந்த வேலையை செய்கிறோம். இப்போ பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் பெரிய பீஸாக தான் இருக்குது. இப்போ முட்டை ஆம்லேட் போடக்குள்ள என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸ் வேணும். இப்போ நம்ம என்ன செய்வோம், திரும்பவும் அதை மூடிட்டு என்ன பண்ணுவோம், திரும்ப நம்ம இப்படி இது இழுத்தோம் அப்படின்னோம்னாக்க நமக்கு வந்து ரொம்ப சின்ன பீஸாக வந்துடும். இங்கே பாருங்கள், சின்ன பீஸாக வந்துருச்சா? சரி. இப்போ இதை அப்படியே வச்சுக்குவோம். வெங்காயம் பொடிசாக நறுக்கிட்ட மிஸ்ஸு. இப்போ வந்து பச்சை மிளகா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா காரமாக இருக்கும் இல்லையா, நீங்கள் தெரியாமல் கடிச்சிட்டிங்கன்னா உரைக்கும். அதனால் பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது இல்லைன்னா என்ன செய்யலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போது முட்டை ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்கள் மிஸ்ஸு முட்டை எடுத்துருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தட்டிட்டு முட்டையை உடச்சி நம்ம ஊற்றிக்குவோம். 3 முட்டை சொன்னேன்னா 3 முட்டையை எடுத்துக்குவோம். இப்போ 3 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்வோம், இங்கே பாருங்கள், முட்டை அடிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுட்டு ஈஸியாக இருக்கா, இப்படி நீங்கள் செய்யக்குள்ள என்ன ஆகும், திரும்பவும் என்ன ஆகும், கவனத்தோடு நீங்கள் செய்வீங்க. திரும்பவும் என்ன ஆகும், ஃபைன் மோட்டார் ஸ்கில் வந்து உங்களுக்கு என்ன ஆகும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஒரு முட்டை ஆம்லேட் செய்கிறதுலேயே பார்த்தீங்களா நம்ம என்னென்ன கற்றுக்குறோன்னு சொல்லி. இப்போ பாருங்க மிஸ்ஸு 3 முட்டையை அடித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அதில் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு வேணும்ல, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ என்ன செய்வோம், நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை என்ன பண்ணுவோம், அந்த இதோடு சேர்த்துக்குவோம். முட்டையோடு சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து என்ன பண்ணணும், திரும்பவும் வந்து முட்டை அடிக்கிறதுல அடிக்கணும்.
இப்படி அடிக்கக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகும், மஞ்சத்தூள் கலந்துரும், உப்பு தூள் கலந்துரும், மிளகுத்தூள் எல்லாம், வெங்காயம் எல்லாம் என்ன ஆகும், ஒன்றா கலந்துரும். இப்போ நம்ம என்ன செய்வோம், இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம், முட்டை ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ முட்டை ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க மிஸ்ஸு அடுப்பில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், சட்டி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுவீங்க, கேஸ் அடுப்பில் செய்வீங்க அப்படி தானே. இப்போ மிஸ்ஸு வந்து என்ன பண்ணுறீங்க, கரண்ட் அடுப்பில் செய்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கரண்டி எடுத்து அப்படி வட்டமாக அப்படி ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் இங்கே பாருங்கள் முட்டை வந்து நல்லா வெந்துட்டுருக்கா. இப்போ நம்ம என்ன செய்வோம், மெதுவாக வந்து என்ன பண்ணுவோம், 2 கரண்டி கூட வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி பரட்டி போட்டுருங்க. முட்டை நம்மளே ரெடி பண்ணிட்டோமா. வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், வெங்காயம்லாம் அம்மாவை கட் பண்ணி தர சொல்லணும், இல்லை நீங்களே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணணும், முட்டை ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்ணும். முட்டை ஆம்லேட் பண்ணி என்ன பண்ணணும், மிஸ்ஸுக்கு வீடியோ அனுப்பணும். சரியாப்பா? சரி. இப்போ பாரு மிஸ்ஸு முட்டை வெந்துருச்சு. இப்போ மிஸ் எடுத்துடவா. ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். மிஸ் பாருங்கள், இன்னொரு ஆம்லேட் ஊற்றிருக்கேன். இது வேகட்டும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு மட்டும் சுட்டு சாப்பிட்டுக்குவீங்களா, அம்மாவுக்கு அப்பாவுக்கு பாப்பாவுக்குலாம் சுட்டு கொடுப்பீங்கல்ல, அதனால தான் மிஸ் 2 ஆம்லேட் பண்ணியிருக்கேன். சரியா? சரி. இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போமா. இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உங்களால் என்ன பண்ண முடியாது, ஒரு கரண்டி வச்சு யூஸ் பண்ணி எடுக்க தெரியாது. அதனால தான் மிஸ் என்ன பண்ணுறேன், 2 கரண்டி இப்படி யூஸ் பண்ணுறேன். சரியா? கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே திருப்பி போடுவோம். வேறு மிஸ்ஸு பரட்டி போடுறேன். அப்படி இப்போ வெந்துருச்சு. மிஸ் எடுத்துடுறேன். இங்கே பாருங்கள் முட்டை ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவை நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும், ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். YMCA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.